ஆடி மாசம் பிறந்துருச்சு. ஆடி இது அம்மனுக்கு உகந்த மாதம். இது குறிப்பா எல்லா கோவில்களிலும் மற்றும் எல்லா இடங்களிலும் கூழ் ஊற்றுவாங்க. ஏன் ஆடி மாசம் மட்டும் கூழ் ஊற்றுகிறார்கள்? இதுக்கு ஒரு கதை சொல்லப்படுகிறது. தவத்தால் சிறந்து விளங்கிய ஜமத்கனி முனிவரை பொறாமை காரணமாக கார்த்த வீரிய சுனனின் மகன்கள் கொன்று விடுகிறார்கள். இதை அறிந்த முனிவரின் மனைவி துக்கம் தாங்காம தீயை மூட்டி அதில் இறங்கியுள்ளார். அப்போது இந்திரன் மழையாக பொழிந்து அவளை காப்பாற்றியுள்ளார். ஆனால் தீயால் உடல்ல கொப்பளங்கள் ஏற்பட்டுள்ளது. அதை போக்க வேப்பிலையை ஆடையாக அணிந்துள்ளார். அவள் பசியை போக்க ஊர் மக்களிடம் உணவு கேட்டுள்ளார். அதற்கு ஊர் மக்கள் பச்சரிசி, வெல்லம், இளநீர் உணவாக கொடுத்திருக்காங்க. அதை வைத்து கூழ் தயாரித்து உணவாக அருந்தியுள்ளார். அப்போது சிவபெருமான் தோன்றி உலக மக்களின் அம்மை நோய் நீங்க வேப்பிலை சிறந்த மருந்தாகவும், கூழ் சிறந்த உணவாகவும், இளநீர் சிறந்த நீர் ஆகாரமாகவும் வரமளித்தார். அது மட்டும் இல்ல, ஆடி மாசத்துல வெப்பம் குறைஞ்சு காற்று கொஞ்சம் குளுமையா இருக்கும். இதனால் உஷ்ண நோய்கள் தாக்கக்கூடும். அதனால் உடலை குளுமையாக வைத்துக் கொள்ள இதனால் தான் ஆடி மாசத்துல கூழ் ஊற்றுகிறார்கள். இத ஆடி கஞ்சின்னு அழைப்பாங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.